ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா லவ ஸ்லீப் என்ற வாட்டர் ஃபால்ஸை பார்க்குறது தான் வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நுவரெலியாவில் தான் இருக்குது. போகிற வழியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஏறுற பாதையிலும் வந்து சரியான கஷ்டம். ஏன்னு சொன்னால் சரியான ரோடு இல்லை. அது இப்படி இதை மாதிரியான பாதையெல்லாம் போகணும். அந்த சைடில் இருக்க மரஞ்செடியெல்லாம் பிடிச்சி கொண்டு தான் மேலே ஏறணும். இந்த சின்ன சின்ன ரோடெல்லாம் நிறைய ஏறணுன்றதுக்காக நிறைய பேர் வாரதில்லை. இங்கே இந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்டுக்கு வந்து கரண்ட் கொடுத்துருவாங்களாம் இந்த கம்பிக்கு. நைட்டில் இந்த இடத்துக்கு யாரும் பெறக்கூடாதுக்காண்டி. பகல்லே இந்த இடம் வந்து கஷ்டம், அவ்வளோ அதுக்கு பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் நைட்டில் இந்த இடத்துக்கு யாரும் பெறக்கூடாதுக்காண்டி இதெல்லாம் கரண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கீழே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க மேலே வரைக்கும். இந்த கீழே இதை பார்த்த உடனே யாரும் மேலே வர மாட்டேன்றதுக்காண்டி இந்த கம்பி எல்லாம் கரண்ட் நைட் ஒரு நாளைக்கு ஒரு 6 o'clock பிறகு கரண்ட் கொடுத்துருவாங்க நினைக்கிறேன். இந்த ஃபால்ஸோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஒரு இயருக்கு முதல்ல மன்னரும் ஒரு கேர்ளும் லவ் பண்ணியிருக்காங்க. அந்த கேர்ள் வந்து அப்படின்னா ஒரு காஸ்ட் பிரச்சனை, அந்த கல்ச்சர் பிரச்சனை அப்படி இருந்திருக்கு. அப்போ அவர் வந்து ஒரு அரசன்ன்றதால அந்த ஊர்ச்சனங்கள் வந்து அவங்க 2 பேரையும் ஏற்றுக்கொள்ளல. இப்படி இவா வந்து எப்படி இந்த நாட்டோட இளவரசி ஆக முடியும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க 2 பேரும் என்ன செய்திருக்காங்கண்டா, இந்த லவ்வை வந்து வெளிப்படுத்துறதுக்காண்டி இந்த ஃபால்ஸில் இருந்து 2 பேருமே சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. சூசைட் பண்ணதுக்கப்புறம் லவ்வுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை, நான் ஒன்றா தான் வாழ முடியலை, ஒன்றா சாவரம்ன்ற மாதிரி ஒரு படத்தில் வார மாதிரி அப்படி மேலேருந்து கீழே கொதிச்சு சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு பிறகு தான் இதுக்கு அந்த லவ் ஸ்லீப்மெண்ட்டு இந்த நீர்வீழ்ச்சிக்கு அவங்களோட ஞாபகார்த்தமாகவே லவ் ஸ்லீப்மெண்ட்டு பேர் வச்சுருக்கிறாங்க. அவங்களோட சூசைட் மட்டும் இல்லாமல் நிறைய சூசைட் நடக்கும். இப்போ ஒரு 2 yearsக்கு முதல்ல இங்கே ஒரு சூசைட் நடந்தால் சொல்கிறாங்களா, அந்த சூசைட்டை வந்து குறைக்கிறதுக்காண்டி தான் இப்படியான வேலையை இந்த நைட்டில் எல்லாம் இந்த கம்பியெல்லாம் போட்டு, கரண்ட் கம்பியெல்லாம் போட்டு நைட்டில் இந்த இடத்துக்கு விரையில மாதிரியே செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு தண்ணி வந்து குறைவாக தான் இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி எடுத்து நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. அவ்வளோத்துக்கு பெர்ஃபெக்டாக இருக்குது. இதில் வந்து இவ்வளோ ஹைட். இந்த நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் உயரமாக, 30 மீட்டர் ஹைட்டுன்னா பாருங்கள், அவ்வளோ விரும்புது. செம்மையாக இருக்குது. அந்த ஃபோட்டோஸில் வீடியோஸில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமாம் அவ்வளோத்துக்கு வேறு லெவல்லே இருக்குது. உண்மையாகவே நல்லா இருக்குங்க இந்த வாட்டர் ஃபால். இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு அந்த கீழே இருக்கிற அந்த வீடெல்லாம் எவ்வளோ குட்டி குட்டியாக தெரியுது. அந்த பார்க்க இந்த ஃபுல்லாக நுவரெலியா சிட்டியை வந்து ஃபுல்லாகவே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோத்துக்கு வேறு லெவலே இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இந்த தம்பியாக அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தார். சில இடம் எல்லாருக்கும் இந்த நுவரெலியா இருக்க இந்த இடம் வந்து தூரம்னு சொல்லி நிறைய பேர் வராமல் போயிடுவாங்கல்ல. ஆனால் இந்த இடம் வந்து சரியான கிட்ட தான், இந்த ஷார்ட்கட்டால் வரதெல்லாம் கிட்ட. ஆனால் இப்படியே வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க, இப்படியான நீர்வீழ்ச்சி எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. இது சும்மா வேறு லெவல் இடம். ஆனால் நான் இவரோட ரூம்லாம் ஸ்டே பண்ணி வந்தனால இந்த என்ன கூட்டிகிட்டு வந்தேன். என்ன ரூம் ப்ரோ உங்களோட? ராயல் கெஸ்ட். நான் இந்த ரூமோட பேர் டீட்டெயில்ஸ்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுக்குறேன். வெளியே வந்தால் என்னோட ரூமில் ஸ்டே பண்ணலாம் நீங்கள். நான் அதோட ரூம் ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரின்னு சொல்லி நான் உங்களுக்கு கீழே போகிறேன். நாங்கள் இந்த வாட்டர் பால்ஸ் இப்போ நான் இந்த வாட்டர் பால்ஸ்லேருந்து கீழே இருந்து மேலே போகிறோம். மேலே போயிட்டு மேலே வியூ வந்து எப்படி இருக்குது, அந்த சிட்டி அந்த வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இப்போ வந்து இந்த கீழே அந்த நீர்வீழ்ச்சி இருக்குது, கீழே இதை பார்த்துட்டு அப்படியே மேலே போகும். ஜம்ப் பண்ணி தான் இறங்கணுமா? பயமாக இருக்குங்க. கொஞ்சம் ஸ்லிப்பாகினாலும் கீழே தான், அவ்வளோதான். வா, செம்மையாக இருக்கா? எப்படி இருக்குண்டா அந்த இடம்?
கொஞ்சம் ஸ்லிப் ஆகினாலும் கவனம். ஸ்லிப் ஆகினா கீழே தான் பண்ணுவோம், பயப்பட தேவையில்லை. வேறு மேலே பார்த்தீங்கன்னா மேலேயே இப்போ கோயில் ஆகும். அந்த 1-2 அந்த சில இந்த ஊரில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த மேலே போகிற பாதம் தெரியும். மற்றபடி புது ஆட்கள் ஒருவருக்குமே அந்த மேலே போகிறதுக்கு அலோட் இல்லை, மேலே போகவும் மேலாது. இப்போ நான் வந்து மேலே போகிறது வந்து இந்த சிட்டியோட அந்த வியூ பாயிண்ட்டை காட்டுறதுக்காண்டி தான் நான் போகிறேன். அதை நீங்கள் போகிறேன்னு சொன்னால் போகலாம் இல்லை. இந்த ஊரில் இருக்கிறவங்கள யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மேலே போகணும். என்னத்துக்காண்டி போக விட்றாங்களேன்னு சொன்னால் அந்த புதுசாக வாராங்களுக்கு வந்து இந்த இப்படியான இடங்களை பார்த்த வேண்டாம், ஒரு எங்களை அறியாமலே ஒரு உணர்ச்சி கொண்டு வரும். ஒரு தவறுதலாக கொஞ்சம் தடக்கப்பட்டாலுமே கீழே தான் விழணும். அப்படி இருக்கிறதால தான் இப்போ இதை ஒன்று காட்டில்லை. இந்த பார்த்தீங்களா ஃபுல்லாகவே சுத்த வர ஃபாரஸ்ட். அந்த மரத்தை பாருங்கள் எப்படி இருக்காண்டு. இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடத்தை பற்றி தெரியும் ஃபுல்லாக. இதுக்கு எப்படி மேலே போகணும், எப்படி மேலே ஏறணும், எப்படியான டைமில் எப்படியான கிளைமேட்டில் ஏறணும். மழை டைம்லாம் ஏறக்கூடாது, என்ன சும்மா கால் வைத்தாலே அறுக்கப்பட்டிருக்கும். அப்படி இங்கே விழுத வேண்டியான். இப்போ நான் வந்துருக்க வந்து இப்போ பயங்கர வெயில் இருக்குது. ஆனால் இப்போ 12 மணி. ஆனால் வெயில் வந்து அப்படி இருக்குது, வெளிச்சமாக இருக்குது. ஆனால் சுடவே இல்லை, அவ்வளோ கோல்டாக இருக்குது. அதான் ஹைலைட்டிங்க. இப்போ இதுதான் ரோட். இப்படியான ரோட்டுக்கெல்லாம் நான் கொஞ்சம் மேலே போகிறேன். மேலே போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள 9 நீர்வீழ்ச்சி இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி வந்து இங்கே இருந்தால் கீழே போகுது. ஆனால் இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா குடிக்கலாம், நல்ல தண்ணி. பெரும்போது தண்ணி ஒன்று நான் வந்துட்டேன், தண்ணி விடாததால் இப்போ தண்ணியை குடிக்கணுமான்றது தண்ணி இந்த படத்தை வந்துட்டு அப்படியே மேலே போகிறேன். தண்ணி அடி அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குங்க. கம்மியாக இருக்கா? காய்ஸ் ஃபைனலாக இப்போ நான் மேலே வந்துட்டோம். மேலே இருந்து பார்த்தீங்கன்னா நுவரெலியா சிட்டியே ஃபுல்லாக விளங்குது. இந்த மேலே ஏறி வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் தனியாக வராதுங்க. இங்கே இருக்கிறவங்களை யாராவது கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு தான் இந்த பாதை வந்து சரியாக கண்டுபிடிக்கல. மில்லியன் சொன்னால் மாறி அங்கே போகிறீங்க, எந்த பக்கம் போகிறீங்கன்னு தெரியாமல் போயிடும். இப்படி சரியான பாதையை கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் இங்கே இருக்கிறவங்க யாராச்சும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா தான் இந்த இடத்துக்கு ஸ்பொட்டாக வரலாம். ஆனால் நான் நினைச்சேன் நான் மட்டும் தான் மேலே வரேன்ட்டு. ஆனால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஃபுல்லாகவே. இந்த இடத்துல இருந்தால் இந்த தண்ணி வந்து கீழே விழுது. இந்த ஃபால்ஸில் இருந்து வர தண்ணியை தான் ஃபில்டர் பண்ணி நுவரெலியாவில் இருக்கிற ஆட்களுக்கு சப்ளை பண்ணுறாங்களாம். எவ்வளோ அந்த முகிலெல்லாம் பாருங்க, எவ்வளோ கிட்ட தெரியுது. உங்களுக்கு வீடியோஸில் பார்க்க அப்படி தெரியல, அவ்வளோத்துக்கு வேறு லெவலில் இருக்குது. இந்த மேலே ஏறது குரங்கு மேத்தான் மேலே ஏறி போடுறேன் பாருங்க. சான்ஸே இல்லையா? இந்த இடத்த நான் நெச்சே கூட பார்க்க முடியல, அதுக்கு அவ்வளோ அது கொடையா இருக்குங்க. நுவரெலியா சிட்டியை பாருங்க எப்படி குட்டி குட்டியாக தெரியுதுண்டு. நைட்டில் இருந்து பார்த்தா இப்படி வேறு வெள்ளை இருக்கும். ஆனால் நைட்டுக்கு இந்த இடத்துக்கு வேற இல்லாது, அவ்வளோ அதுக்கு வேறு வெள்ளை இருக்குங்க. இதே முதல்ல நிற்கக்கூடாது, ஒரு இடத்துல இருந்தால் வீடியோஸ் எடுக்கணும். நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் இந்த இடத்துக்கு ஆக்கலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்து ஆக்களை தவிர வேறு யாருமே இங்கே வர மாட்டாங்க. ஏன்னா இந்த இடம் ஒரு இடத்துக்கும் தெரியாது. ஆனால் இந்த இருக்கிற ஆக்களுக்கு மட்டும் தெரியும். இந்த கூட அந்த சூசைட் நடக்கிறதால இங்கே வந்து யாருமே அலோவ் பண்ணுறாங்க இல்லை. அதெல்லாம் அந்த கீழே அந்த முள்ளு கம்பையெல்லாம் போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டினேன் வீடியோவில். ஆனால் நீங்கள் இடத்த இங்கே பார்க்கணும்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஆக்களை யாராவது உங்களை தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருக்கிற ஆக்களை யாராவது உங்களை தெரிஞ்சிருந்தா அப்படியான ஆக்களை கூட்டிக் கொண்டு இந்த இடத்துக்கு வரலாம் கொஞ்சம் கேப்பில். நான் மேலே வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
சரி திரும்பி போயிடலாமோன்றது தோணுச்சு. ஆனால் முடிவு பண்ணிட்டேன், பெரும்போதே முடிவு பண்ணிட்டேன். இந்த இடத்த பார்த்துட்டு தான் நான் போகிறேன். ஆனால் உண்மையான இல்லை, அந்த மேலே வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு 15 நிமிஷம் அப்படி தான் எடுத்தது. ஆனால் அவ்வளோ கஷ்டம், எல்லாமே இந்த இப்படி தான் போகணும். நிற்கிற மாதிரி இந்த எப்படி வராது, இந்த அப்படி தான் போகுது. ரோடெல்லாம் ரோடு இல்லை, சின்ன சின்ன ஒரு உடைக்கலாலாம் போயிடும். அண்டு காய்ஸ் கீழே இறங்க போகிறேன். கீழே இறங்கிட்டு ரூமுக்கு போகணும். ரூமுக்கு போயிட்டு அடுத்த நான் என்ன வீடியோஸ் அடுத்த எங்கே போகலாமான்னு டிசைட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோஸ் பார்க்கலாம். அண்ட் காய்ஸ் ஃபைனலி நான் கீழே வந்துட்டேன். ஒரு மாதிரி கீழே வந்ததை நான் மேலே ஏறினதை விட என்னோடய ட்ரெஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துக்கு போகிறது எவ்வளோ அது கஷ்டம், வர்றதும் எவ்வளோ கஷ்டம்னு இந்த என்னோடய ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த என்ன கையை பாருங்க, ஷூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்துட்டு, ஷூவெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எவ்வளோ இதாக வந்துட்டு. ஆக்சுவலி இந்த வீடியோஸ் வந்து என்ன முடியலை சரியா. இந்த வாட்டர் ஃபால்ஸ் நான் பார்த்ததை விட இன்னும் வந்து பெரிய ஒரு இடம், இதுக்கு மேலே ஏறி போகணும். ஸோ எல்லாத்தையும் போடணும்னு சொன்னால் இந்த வீடியோ காணாது. நான் இந்த வீடியோ வந்து பார்ட் 2 ஷூட் பண்ணி போடுறேன். நான் மேலே போகலை, இப்போ கீழே இறங்கி வந்துட்டேன். ஏன்ட்டு அவ்வளோத்தையும் எனக்கு ஏலாது. ஸோ இப்போ நான் ரூமுக்கு போயிட்டு என்னோட போயிருக்கு அதை பார்த்துட்டு திரும்ப என்னோட 2 days கழித்து நான் இந்த இடத்துக்கு மேலே இதுக்கு மேலே என்ன போகணும். அந்த இடத்த நான் கவர் பண்ணிவிட்டு அது வந்து இதை விட இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க மேலே போனால். ஸோ நான் அந்த வீடியோ வந்து அடுத்த பார்ட் 2 போகிறேன் நான் இதுக்கு. ஓகே காய்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே காய்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.